அப்புறம் இது எக் பப்ஸ் வெஜ் ரோல் எக் பப்ஸ் வெஜ் ரோல் கேக்கு பிளாக் ஃபாரஸ்ட் కేక్ ఉంది రోల్ విచ్ ఉంది ఎగ్ పప్స్ ఉంది இப்போ நம்ம வந்து ஓரியோ மில்க் ஷேக் ஒன்று லெமன் ஜூஸ் வாட்டர் மில்க் பிளாக் ஃபாரஸ்ட் எக் பப்ஸ் ஃபஸ்ட்டு கேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு டீ சூடு கம்மி ஹோம் போல பிளாக் ஃபாரஸ்ட் கேக் எப்படி இருக்கும் அதே டேஸ்ட் க்ரீம் லேயர் அதிகமாக இப்போ வந்து வெஜ் ரோல் சாப்பிடுவோம். மேலே வந்து கிறிஸ்பியா உள்ள வந்து மசாலா செம்மையாக இருக்கு. இது வந்து எக் பப்ஸு சூடாக இல்லை, ஆனால் பப்ஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். அதாவது ஆறி போய் சாஃப்டாக இருக்கும். அதாவது வறண்டு போன மாதிரி இல்லை, ஆறி போய் ஆனால் சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து லெமன் ஜூஸ் போடலாம். சக்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் இந்த லெமன் ஃப்ளேவர் சொல்லுங்கள். இந்த லெமனோட புளிப்பு வந்து அதிகமாக வாட்டர் மிளகு என்னோட ஃபேவரட். செம்மையாக இருக்குது. வாட்டர் மிலன் ஜூஸ்லாம் சில கடையில் வந்து அந்த வாட்டர் மிலன் கொட்டையும் அரைச்சிருப்பாங்க. அந்த கொட்டையோட டேஸ்ட் அந்த கொட்டையோட ஸ்மெல் இருக்குங்களா, அது வந்து அதிகமாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, இப்போ வந்து நம்ம மில்க் ஷேக் சாப்பிட்டோம். ஓரியோ மில்க் ஷேக் செம்மையாக இருக்குது. ஓரியோ மில்க் ஷேக் இந்த மேலே செம்மையாக இருக்குது. உள்ள எப்படி இருக்கு செம்மையாக இருக்குது ஷேக்கு. ஒரு மில்க் ஷேக் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து ஒரியோ ஃப்ளேவர் வேணும். நீங்கள் வந்து அதாவது அதே பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கே ஆப்போசிட்லேயே இருந்துச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓரியோ மில்க் ஷேக் வாங்கி சாப்பிடுவோம். ஓரியோ மில்க் ஷேக்கில் மற்றபடி ஷேக் எல்லாமே சாப்பிடுவோம். ஓரியோ மில்க் ஷேக் கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
இப்போ ஏன் இங்கே வந்து நாங்கள் உங்ககிட்ட பேசுகிறோன்னா அங்கே வந்து இப்போ விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலம் போயிட்டு இருக்கிறதுனால அங்கே ரஷ்ஷாக இருக்குது. அங்கே நியூ பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இன்னும் வெளியே பேசலாம் டைம் இல்லை. அதான் டைம் இருக்குது, பட் அங்கே நிற்கவே விட மாட்டாங்க, ஃபுல்லாக ரஷ் பண்ணிட்டு இருந்ததுனால நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அது மெயினான இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால சரி நாங்கள் இங்கே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படியே அவினாஷ் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லெமன் ஜூஸ் சொல்லுவேன். நல்லா இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்டாக. அந்த லெமன் ஜூஸ்ல வந்து அந்த புளிப்புத்தன்மை, அந்த ஒரு ஃப்ளேவர் இருக்கும் தெரியுமா, லெமனுக்குன்னு ஒரு ஃப்ளேவர். அந்த ஃப்ளேவர் வந்து மற்ற ஜூஸ்ல நீங்க லெமன் ஜூஸ்ல அந்த ஃப்ளேவர் அவ்வளோ இருக்காது. ஆனா நாங்கள் குடிச்ச அந்த கடையில வந்து அந்த ஃப்ளேவர், அந்த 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 ஒரு புளிப்புத்தனமான ஒரு ஃப்ளேவர் இருக்கும்ல, அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் இருந்தது. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அப்புறம் வாட்டர்மெலன் ஜூஸ் செம்மையா இருந்தது. அப்புறம் ஓரியோ மில்க் ஷேக், அது வேற லெவல் ஷேக்னா அதுதான். நீங்க எப்போ வந்து நீங்க அங்க அந்த பக்கம் நீங்க எப்போ போனாலும் கண்டிப்பா நீங்க கண்டிப்பா மறக்காம அதை ட்ரை பண்ணி பாருங்க. மில்க் ஷேக் வேற லெவல்ல இருக்கு. எல்லாம் ட்ரை பண்ணா மற்றதெல்லாம் நார்மலா எல்லா பேக்கரியும் கிடைக்கிற மாதிரியே தான் இருந்தது. பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்ல இல்லை. ஜூஸ் மட்டும் தான் கொஞ்சம் ஃபேமஸ். போனீங்கன்னா மறக்காம ஜூஸ் ஐட்டம்ஸ்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, எல்லாருக்கும் பை. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. எல்லாரும் மறக்காம ஃபுட் டிடெக்டிவ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டக். பை. ஹாய், ஹலோ ஃபுட் டிடெக்டிவ் வியூவர்ஸ். நான் ஆரம்பிக்கிறேன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். மதங்க ஒரு கத்துற மாதிரி. What the fuck wrong with you?